எந்த கடையில் ஆர்டர் பண்ணலாம்? என்னப்பா பார்த்துக்கிட்டு இருக்க? தந்தூரி சாப்பிடணும் போல இருந்துச்சுமா, அதான் தந்தூரி ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன். ஆர்டர் பண்ண பாரியா? உனக்கு தந்தூரி தானே வேணும், நான் தந்தூரி செஞ்சு தரேன். பார்த்தா டக்குன்னு கூட எடுத்துட்டு போய் கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி 2 தொடை பீஸை வாங்கிட்டு வந்தாங்க. இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது கூட 2 ஸ்பூன் கெட்டி தயிர், 1/2 எலுமிச்சம்பழத்தோட சாறு, 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கன் மேல கோட் பண்ணி எடுத்துட்டாங்க. இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு மேரினேட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு பேன்ல எண்ணெய் ஊத்திட்டு மேரினேட் ஆன சிக்கனை உள்ள சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டாங்க. அடிப்பகுதி ஃப்ரை ஆனதும் அது திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டாங்க. 2 சைடும் நல்லா ஃப்ரை ஆகி சிக்கன் வெந்ததும் அதை எடுத்து ஒரு பிளேட்ல மாத்திக்கிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு சிக்கனையும் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் தேங்காய் ஓட எடுத்து நெருப்புல வச்சு கங்கு வர அளவுக்கு வாட்டிக்கிட்டாங்க. அதை ஒரு பவுல்ல சேர்த்துட்டு அது மேல 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு அதை ஒரு 5 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்மோக் எல்லாமே சிக்கன்ல நல்லா இறங்கி இருந்தது. இதுக்கப்புறமா அதை என்கிட்ட சாப்பிடறதுக்காக கொண்டு வந்து கொடுத்தாங்க. சிக்கன் எல்லாமே நல்லா சாஃப்டா வெந்திருந்தது. அந்த ஸ்மோக்கி ஃபிளேவர் எல்லாமே சிக்கன்ல நல்லா இறங்கி இருந்தது. அப்படியே கடையில வாங்கின மாதிரியே இருந்தது. ஸோ மறக்காம நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க.